உங்களுக்கு நெஞ்சு சளி இருக்கா? பெரும்பாலும் நெஞ்சு சளி இருக்கவங்க மெடிக்கல்ஸில் போயிட்டு டேப்லெட் வாங்கி போடுவாங்க. அது தற்காலிகமாக சரியுமாவே தவிர முழுவதுமாக குணமடையாது. அதை எப்படி குணப்படுத்தணும்னு தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரம் குணமடையும். டிப் நம்பர் 1, தேங்காய் எண்ணெய் கற்பூரம். பெரும்பாலான எல்லாருக்குமே இந்த வைத்தியம் தெரிஞ்சிருக்கும். நான் அதை எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். முதல்ல தேவையானது தேங்காய் எண்ணெயை ரெண்டு கரண்டி ப்ளஸ் 2 கற்பூரம் கட்டி. இந்த சிறிது பாத்திரத்தில் வந்து தேங்காய் எண்ணெயை விட்டுட்டு அடுப்பை வந்து மிதமான சூடில் வச்சு அந்த எண்ணெய் சூடு ஏறியதும் அந்த எண்ணெயில் கற்பூரத்தை போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அது சூடு ஆறியதும் முகம், நெஞ்சு, மூக்கு, நெஞ்சு பகுதி, கழுத்திலிருந்து மார்பு வரை இந்த பகுதியிலலாம் லேசாக தடவி விடுங்க. தினமும் 3லேருந்து 4 வாட்டி இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா 1 வாரம் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சளி வெளியேறதை நீங்களே கண் கூட பார்ப்பீங்க.